ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இடம் மவுண்ட் ஃபேபர் பார்க். இது ஒரு சுற்றுலா தடமாட்டம் இருக்குது. ஹார்பர் ஃப்ரண்ட் ஸ்டேஷன்லேருந்து எக்ஸிட் டி எடுத்தால் இந்த இடத்துக்கு வரலாம். ஈஸியாக வரக்கூடிய வழி தான். வாங்க பார்ப்போம். இந்த மவுண்ட் ஃபேபர் பார்க்குக்கு போகிறதுக்கு நிறையா வழி இருக்குது. நாம் இன்றைக்கி போகிறது ஈஸியான வழி, ஒரு ஹைக்கிங் போகிறதுக்கு வசதியான வழி. இந்த வழி ஹார்பர் ஃப்ரண்ட் எம்ஆர்டி ஸ்டேஷனில் டி வழி எடுத்தாக்கி மாரோங் ட்ரெயில்னு ஒரு வழி இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மவுண்ட் ஃபேபர் பார்க் ஒரு பழமையான பூங்காவாட்டு சொல்கிறாங்க. சுற்றுலா தலமாட்டம் இருக்கிறதாட்டு சொல்கிறாங்க. இந்த மவுண்ட் ஃபேபர் பார்க்கில் செந்தோசாவுக்கு போகிறதுக்கு கேபிள் கார் வழியாக போகலாம். இந்த கேபிள் கார் வழியாக நம்ம போகும்போது மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வியூவாக இருக்கும், பார்க்குறதுக்கெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். அதே போல் இந்த உயரமான பார்க்கில் இருக்கக்கூடிய லுக் அவுட் பாயிண்ட், அதாவது ஃபேபர் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க, இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். அதே போல் இங்கே உள்ள சிங்கப்பூருடைய வரலாற்றில் உள்ள ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்திங்கன்னா சுவரில் வரைஞ்சிருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதுபோல் இந்த பார்க்கில் நட்ட முதல் மரமும் இன்னும் இருக்குது. இந்த பார்க்கில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பிளேஸ்லேருந்து அந்த லுக் அவுட் பாயிண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாக இருக்கும். பக்கத்தில் உள்ள எல்லா ஐலண்டையும் பார்க்குறதுக்கு அந்த பைனாக்குலர் மூலம் மட்டும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அழகான இடம்னு சொல்லலாம். இந்த ஃபேபர் பார்க்கு மலை ஒரு 2ஆம் மலை காடுகளால் மூடப்பட்டதுன்னு சொல்லலாம். காரணம் எப்படின்னாக்கி கீழே இருந்து மேலே வர பார்க்குற செடியும் மரமும் ஃபுல்லாக ஒரு அழகான காட்சியாக இருக்கிறோம். அதே போல் அதுக்கு இடையில் நமக்கு இந்த ட்ரெயில் இதெல்லாம் ஒரு அழகாக இருக்கும். இந்த மரம் செடிகளெல்லாம் அப்படி கவராக இருக்கிறதுனால அந்த மண்ணும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் தெலக்பிளாங்கா ஹில் பார்க்கு, ஹார்ட் பார்க்கு, கென்ட்ரிச் பார்க்கு, அதுபோல் லேபடோர் நேச்சர் ரிசர்வ் இதெல்லாம் சேர்ந்த சவுதர்ன் ரிட்ஜில் சேர்ந்த ஒரு பகுதியாட்டு தான் இந்த மவுண்ட் ஃபேபர் பார்க் இருக்குது. மலை போல் இருக்கக்கூடிய இந்த பார்க்கு சவுதர்ன் ரிட்ஜோட சேர்ந்து இருக்கிறதுனால இங்கே உள்ள ட்ரெயில் மூலமாக ஹைக்கிங், ஜாகிங் எல்லாம் போகிறதுக்கு ஒரு நல்ல இடமாகவும் இருக்குது. இந்த வழிக்கு வர்றதுக்கு ஹார்பர் ஃப்ரண்ட் எக்ஸிட் டியிலேருந்து வெளியானீங்கன்னா மாரோங் ட்ரெயிலை பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மவுண்ட் ஃபேபர் பார்க்கு சவுதர்ன் ரிட்ஜில் ஒரு வழிகாட்டு பாதையாட்டு இருக்கிறதுனால இங்கே வர்றவங்களுக்கு இந்த பார்க்குடைய ஹிஸ்ட்ரி, அதுபோல் இயற்கையான பாரம்பரியம் இதெல்லாம் அறியறதுக்கு ஒரு நல்ல வசதியாகவும் இருக்குது. நாற்பது ஹெக்டேர் காட்டு பகுதியோடு சேர்ந்த இந்த பார்க்கில் பல விதமான மரங்கள், செடிகள், மிருகங்கள், அதே போல் பறவைகளெல்லாம் பார்க்கலாம். இந்த ஃபாரஸ்ட் வாக் ஒரு உயரமான ட்ரெயில். இந்த ட்ரெயில் மூலமாக நீங்கள் மேலேருந்து கீழேயும் போகலாம், அதே போல் கீழேருந்து மேலேயும் வரலாம். ஒரு அட்வென்ச்சரோடு போகிறதுக்கு ஒரு நல்ல இடம். பேலன்ஸுக்காக எப்போவுமே ஹேண்ட் ட்ரெயிலை பிடிச்சிக்கங்க. காலையில்
இல்லைனா சாயந்தரம் நமக்கு ஒரு ஜாகிங் போயிட்டு வரணும், ஹைக்கிங் போயிட்டு வரணும், இல்லைனா ஒரு வாக்கிங் போயிட்டு வரணும்னா ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம் அந்த இடம். ஃபுல்லாக மரத்தால் கவர் ஆகிடக்கூடிய அந்த ட்ரெயிலு, நீங்கள் வெயில் அடித்தாலும் உள்ள ட்ரெயிலிங் போனாலும் இல்லைனா ஹைக்கிங் போனாலும் உங்களுக்குள்ள வெளியே உள்ள டெம்பரேச்சரை உள்ளே காட்டிச்சு. அதே போல் இந்த க்ரீன் லுக் வரும், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வியூவாக இருக்குது. பலவிதமான பறவைகளெல்லாம் அங்கே பார்க்கலாம். நிறையா ஃபோட்டோகிராஃபி வந்து இந்த பறவைகளெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இங்கே வர்றதை நிறையா பார்க்கலாம். இந்த ட்ரெயிலில் ஹைக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு கார்டியோ எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளும். ஸோ இந்த இடம் அந்த வியூ பாயிண்ட் வர்றது வர உள்ள இடம் நமக்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் ஒரு நல்ல கம்ஃபர்டபுளும் ஒரு எக்ஸசைஸுக்கு ஒரு நல்ல இடமாட்டம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிருங்க. ஸோ அந்த கண்டிஷனில் நீங்கள் எங்களுடைய எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது ஒப்பீனியன் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பார்க்கில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் மூலமாட்டு சென்தோசா, சவுத்தர்ன் ஐலண்டு, சவுத்தர்ன் வாட்டர் ஃபால்ட்டு இதுபோல் உள்ள இடங்களெல்லாம் நல்ல ஒரு பானராமிக் வியூவோடு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த இடம். நீங்களும் வரும்போது இந்த இடத்துல செக் பண்ணி பாருங்கள் எப்படி உங்களுக்கு வியூ தெரியுது அப்படின்ட்டு இந்த பைனாக்குலர் மூலமாட்டு. இந்த பிக்சரில் நம்ம என்னென்ன இடத்தெல்லாம் பார்க்குறோமோ இந்த இடங்களெல்லாம் நம்ம அந்த பைனாக்குலரில் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னாலும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். சில இடங்களில் நம்ம வாக்கிங் போகும்போது ஓய்வு எடுக்க வசதியாட்டு இடங்களில் ஷெல்டரும் இருக்குது, நல்லா இருக்குது. அதே போல் இந்த பேரிகேட்டில் அந்த ஸ்டீல் கம்பியெல்லாம் வச்சுருக்கிறதுனால நமக்கு ஒரு நடந்து போகிறதுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னாலும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த உட்காந்துருக்க வசதியாட்டு போட்டிருக்கக்கூடிய சேரெல்லாம் உட்காந்து நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்க ஒரு வாய்ப்பை கொடுக்குது இந்த இடங்களில். நீங்கள் ஒரு ஹைக்கிங்கோ ஒரு ஜாகிங்கோ போயிட்டு வர்றீங்க, கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படிப்பட்ட இடங்களில் உட்காந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு நல்ல இடம்னு சொல்லலாம். நாம் இப்போ ஃபேபர் பீக்குக்கு வந்திருக்கோம். இங்கே தான் கேபிள் கார் போகிறதுக்கு உள்ள வழியெல்லாம் இருக்குது. ஆர்போரா அண்ட் டேஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெஸ்டாரண்ட்டும் இங்கே தான் இருக்குது. ஹில் டாப்பில் இருக்கிறதுனால ஒரு நல்ல இடம் வியூவாக இருக்குதுன்னு சொல்லலாம். சாப்பிடும்போது உள்ள ஒரு பானராமிக் வியூவே பார்க்கலாம் நீங்கள் மேலே உட்காந்துக்கிட்டு. நாம் இப்போ வந்திருக்கிறது போலந்த் பெல் ஆஃப் ஹாப்பினஸ் பிளேஸுக்கு வந்திருக்கோம்.
இந்த மணி வந்து போலந்து சிங்கப்பூர் 2 நாட்டுடைய 50 வருஷ நட்பை பற்றி சொல்லுது. இந்த மணியை அடித்து உங்களுடைய நட்பையும் அன்பையும் அடுத்தவங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம். போலந்துக்கு அப்புறம் டார் பிரமோசா மூலமாட்டு இந்த முதல் மணி வந்து 1992 செந்தோசாவுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மணி வந்து 1909க்கு முந்திய பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது முதல்ல 1992 செந்தோசாவில் இருந்தது. 2012 இந்த மணியை மவுண்ட் ஃபேபருக்கு மாற்றிருக்காங்க. 2019 டார் முச்சியாசின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் மூலமாட்டு 2வது மணி சிங்கப்பூருக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ பார்க்கலாம். 2 மணியும் சேர்ந்தால ஒரே இடத்துல இருக்கிறது. நீங்களும் இங்கே வாங்க, வந்து இந்த மணி அடித்து பாருங்கள். ஒரு சந்தோஷமான உள்ள இடங்களை தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி வந்த இடத்துல நல்ல மழையாக போச்சு இது காலையில். ஸோ அந்த கண்டிஷனில் இதுக்கு மேலே எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கு என்னால் இன்றைக்கி முடியலை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிருங்க. ஸோ அந்த கண்டிஷனில் நீங்கள் எங்களுடைய எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது ஒப்பீனியன் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் guys. Stay safe. இங்கே வந்து நிறையா பேர் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது எல்லாம் நல்ல ஒரு இன்ஸ்டாகிராம் பிக்சருக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இடமா இருக்குது. இந்த இடம் பார்க்க அழகாக இருக்குது. மழை பெஞ்சதுனால இதுக்கு மேல் கண்டினியூ பண்ண முடியலை. இன்னொரு வீடியோவில் மீதி உள்ள இடங்களெல்லாம் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் guys. Stay safe.